ஃபன் மிக்சிங் சேனல் பார்க்குற எல்லாருக்குமே ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம ஸ்லைம் கூட ஃபோம் ப்ளஸ் கோன் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி கோன் மட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி ஆல்ரெடி ஃபோம் மட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஸ்லைம் கூட. இந்த வீடியோவில் இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து 3 ஸ்லைம் எடுத்திருக்கேன், 3மே ஒரே கலரில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கோனு, அதுக்கப்புறம் வந்து ஜில்லட் ஃபோம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஓகேவா? இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஸ்லைமில் ஃபோமை மிக்ஸ் பண்ணிட போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபோம் மிக்ஸ் பண்ண ஸ்லைமில் வந்துட்டு கோனை மிக்ஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? ஃபோம் மிக்ஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். ஆனால் கோன் மிக்ஸ் பண்ண ரிசல்ட் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், அதனால் நம்மளுக்கு தெரியும். ஒரு மாதிரி வந்துட்டு தண்ணி மாதிரி ஆகிடுச்சு அந்த ஸ்லைம், ஆல்ரெடி பண்ண ஸ்லைமு. ஸோ அதனால் இப்போ எப்படி ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியல, நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் அதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்லைம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3மே பர்பிள் கலர், பட் ஒரு ஸ்லைம் மட்டும் வந்து கிளிட்டர் ஸ்லைமு. அதே மாதிரி இன்னொரு ஸ்லைமில் சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் மாதிரி இந்த ஸ்டிக்கர் ஸ்டோன்ஸ் வந்து போட்டிருந்துச்சு. ஒரு ஸ்லைம் வந்துட்டு வெறும் நார்மல் ஸ்லைம். இந்த 3 ஸ்லைமே மிக்ஸ் பண்ணேன். 3 ஸ்லைமே மிக்ஸ் பண்ணோன்னே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஸ்லைமையும் தனித்தனியாக விளையாடும் போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் 3த்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்ட்னஸ் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இதனால நம்ம ஃபோம்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் 3த்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் விளையாண்டு. இது வந்து மட் ஸ்லைம் தான், நார்மல் ஸ்லைம் மாதிரி இல்லை, மட் ஸ்லைம் தான் இது. இப்போ இந்த மட் ஸ்லைம் கூட நான் வந்து ஃபோமை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுறேன். அப்புறமா வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கோன் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் இன்னும் கொஞ்சம் வந்து ஜில்லட் ஃபோம் மிக்ஸ் பண்ணலாம், ஓகேவா? அதனால் இப்போ கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகே? கலர் வந்து அப்படியே லைட்டாக சேஞ்ச் ஆகும். நம்ம வந்து ஜில்லட் ஃபோம் போடும்போது அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அதே மாதிரி அந்த ஃபோம் எல்லாமே அந்த ஸ்லைம் கூட ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஃபோம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். கோன் மட்டும் தனியாக போட்டு மிக்ஸ் பண்ணும்போது எப்படி வந்து ரிசல்ட் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம், ஓகேவா? ஆல்ரெடி வந்து நான் கோன் மட்டும் ஸ்லைம் கூட தனியாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வேணால் நான் மேலே ஐ பட்டனில் அந்த வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வேணால் பாருங்கள். ஏன்னா அது நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ, கோனில் மிக்ஸ் பண்ண சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் கூட அந்த வீடியோ போட்டது தெரியாமல் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் சரி இன்னொரு வீடியோ நம்ம வந்து ஃபோம் மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். ஸோ இதுவும் எப்படி ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், ஓகே? இப்போ ஃபோம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி நல்லா அந்த கலர் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா லைட் ஆகிடுச்சு. கொஞ்சம் டார்க்காக இருந்த பர்பிள் கலர் வந்துட்டு லைட் கலர் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கோன் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணுவோம், ஓகேவா? ஆக்சுவலி கோன் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லைம் என்ன ரிசல்ட் வரும்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன நினச்சேன்னா இது வந்து தண்ணி மாதிரியில் ஆகாதுன்னு தான் யோசிச்சிருக்கேன். ஏன்னா இந்த ஸ்லைம் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்லா தான் இருக்குது மட் ஸ்லைம் மாதிரி. நம்ம ஆல்ரெடி கோன் மிக்ஸ் பண்ண ஸ்லைம் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம கோன் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் இது வந்து அந்த மாதிரி இல்லை, நல்லாயிருக்கு. ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணலாம். சவுண்ட் எஃபெக்ட் கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோமில் மிக்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் இந்த கோன் போட்டு நான் மிக்ஸ் பண்ணது வந்து டக்குன்னு வந்து மிக்ஸே ஆகலை. அதனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திரும்பவும் இன்னும் கொஞ்சம் ஃபோம் போட்டுக்கிட்டேன் நான். ஸோ ஃபோம் போட்டதுக்கப்புறமா வந்து ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும்னு தோணுச்சு எனக்கு. அதனால தான் இப்போ போட்டுட்டு நான் 3த்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடுச்சுன்னா அந்த கோன் வந்து மிக்ஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கோன் வந்து ரொம்ப இந்த ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபோம் போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் கொஞ்சம் இல்லை. ஏன்னா ஃபோம் கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும்ல, ஸோ அதனால அந்த மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் வந்து சாட்டிஸ்ஃபைடுமே இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டுமே நல்ல சாஃப்ட்னஸான இதுதான். ஃபோமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது. அதேமாதிரி கோன்மே தனியாக நம்ம ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணும்போது சாஃப்ட்டாக இருக்கும்ல. ஸோ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்ட்டாக தான் இருந்துச்சு. அதேமாதிரி நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த மிக்ஸ் ஆகிற கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு மாதிரி இருக்குது, அந்த கோனும் சரி ஃபோமும் சரி மிக்ஸ் ஆகிற கொஞ்ச நேரம் அப்படி இருக்குது. மற்றபடி நல்லா சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருந்துச்சு. ஸோ இந்த மிக்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்ன மிக்சிங் வீடியோ போடலாம்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.